ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வெல்கம் டு லக்ஷ்யா கிச்சன். இன்னைக்கு நம்ம கொள்ளு ரசம் செய்ய போகிறோம். ரொம்ப ஹெல்த்தியான ரசம் இது. ஃபுல்லு கோல்டு காஃப் இருக்கிறவங்களுக்கெல்லாம் இது வந்து சாப்பிட்டுட்டு வந்தோம்னா ஒரு 2 டேஸில் வந்து சீக்கிரமாக குணமாயிடும். வாங்க எப்படி செய்யலாம் பார்க்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், கொள்ளு ஒரு ஸ்பூன் வறுத்துக்கலாம். இது வந்து இன்ஸ்டன்ட் கொள்ளு ரசம். இப்போ நம்ம வந்து இது ஊற வச்சு இந்த கொள்ளு வந்து ஊற வச்சுட்டு வேக வச்சு அந்த தண்ணி அந்த கொள்ளு வந்து சுண்டல் பண்ணிட்டு அந்த தண்ணியில் வந்து நம்ம ரசம் செய்யலாம். சப்போஸ் அப்படி ஊற வைக்கல அப்படின்னும் போது நம்ம இந்த மாதிரி இன்ஸ்டண்ட்டாக வந்து கொஞ்சமாக ஃப்ரை பண்ணிட்டோம்னா ஒரு ஸ்பூன் போட்டு கொள்ளு ரசம் செய்யலாம். ரொம்ப நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். சீரகம், மிளகு, தோலோட 2 ஸ்கின் இருக்கிற மாதிரி 2 பல்லு பூண்டு, ஒரு காஞ்ச மிளகாய், கொஞ்சமா கொத்தமல்லி தழை, கருவேப்பிலை, மல்லி கொஞ்சம். இப்போ நம்ம இதை ஃப்ரை பண்ணிட்டு கொஞ்சம் ஆறின உடனே கிரைண்ட் பண்ணி எடுத்துக்கலாம். கொஞ்சம் கோர்ஸாக கிரைண்ட் பண்ணிக்கோங்க. ரசத்துக்கு புளி ஊற வச்சிருக்கிறேன். ஒரு அரை தக்காளி கட் பண்ணி வச்சிருக்கேன். இப்போ இது கோர்ஸாக அரைச்சி எடுத்துக்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், இப்போ எண்ணெய் விட்டுக்கலாம். எண்ணெய் காஞ்சதும் கடுகு, தட்டி வச்ச பூண்டு, 2 காஞ்ச மிளகாய், பெருங்காயத்தூள், மஞ்சத்தூள், இப்போ இந்த புளியும் தக்காளியும் கரைச்சி வச்சிருக்கோம். இப்போ தேவைக்கேற்ப தண்ணி ஊற்றிக்கோங்க. தேவைக்கேற்ப சால்ட். நல்லா கொதி வரட்டும். கொத்தமல்லி, கருவேப்பிலை, ஃப்ரெண்ட்ஸ் இந்த ரசம் வந்து நம்ம கொஞ்சம் பச்சையாக செஞ்சதுனால கொஞ்சம் இந்த மாதிரி கொதி வரணும். கொதி வந்தோடனே ஸ்டவ் ஆஃப் பண்ணிட்டு க்ளோஸ் பண்ணி வச்சிருங்க. ஃப்ரெண்ட்ஸ், நம்ம கொள்ளு ரசம் ரெடி ஆயிடுச்சு. கோல்டுக்கு இது நல்லா இருக்கும். இந்த கொள்ளு ரசம் வந்து நம்ம நல்லா சுட சுட சாதத்தில் வந்து இது போட்டுட்டு சாப்பிட்டா ரொம்ப நல்லா இருக்கும். அப்படி இல்லைன்னா ஒரு டம்ளர் வந்து சூடாகவே ஒரு டம்ளர் குடிச்சுக்கோங்க. ரொம்ப நல்லா சீக்கிரமாக கோல்டெல்லாம் சரியாயிடும்.